ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி என்ன அப்படின்னா, ஒரு ஜூஸியான சூப்பரான ஒரு ரெசிபி. அதாவது சிக்கனை எப்படி வீட்டிலேயே சூப்பராக நம்ம சுட்டு எடுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 2 முழு கோழி எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பட்டுறதுக்காக சின்ன சின்னதாக அதில் கட் பண்ணியும் லேயர் மாதிரி வச்சுருக்கேன். இதை நல்லா 2 நேரம் 3 நேரம் நல்லா கழுவி எடுத்துட்டு, அதுக்கப்புறம் அகண்ட பாத்திரத்தில் ஒரு எலுமிச்சைப்பழம், 1 கப்பு தயிர், 2 முட்டை, தேவையான அளவு கரம் மசாலா, தேவையான அளவு காரத்துக்கு வத்தல் பொடி, திரும்ப இது பார்த்திங்கன்னா சிக்கனுக்கு தேவையான பட்டை, கிராம்பு அதெல்லாம் இடித்து வச்சது, திரும்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர் தூள், உப்பு, இவ்வளோந்தான். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அதை என்ன சின்ன மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காமல் இருந்தால் அது நல்லாவே சிக்கன் கூட மேக்னேட் ஆகும். இப்போ நல்லா சூப்பராக இது பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கோழியை ஃபுல்லாக என்ன செய்யணும்னா இந்த மசாலாவில் குழப்பாட்டணும். அது நல்லா குளிப்பாட்டி எடுத்தால் தான் அது செம்ம டேஸ்டியாக இருக்கும். அந்த லேயர் எல்லா இடமும் நல்லா படுறது மாதிரி நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி நல்ல லேயராக எல்லா இடமுமே என்ன செய்யணும் அப்படின்னா அந்த மசாலா நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் இதை ஊற வச்சா செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், செம்ம ஜூஸியாகவும் இருக்கும். அப்போது 2 கோழியையும் நல்லாவே மசாலா போட்டுட்ருக்கேன். பாருங்கள், இப்போ 2 கோழியும் மசாலா போட்டாச்சு. இந்த 2ஐயும் நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊற விட்டுடலாம். சும்மா வெளியே வச்சா போதும், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ சுட ஆரம்பித்தாச்சு. வீட்டில் 2 சைடு ஒரு 3-4 செங்கல் எடுத்து வச்சுட்டு சென்டரில் பார்த்திங்கன்னா கடையில் பார்த்திங்கன்னா நெட்டு மாதிரி இருக்கும். நம்ம கோழியெல்லாம் வளர்க்குறதுக்கு நெட் அடிப்பாங்களே, அந்த நெட்டு ஒரு சதுரமாக வாங்கி 2 சைடும் வச்சு அதை நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். செட் பண்ணிவிட்டு கீழே நல்லா நெருப்பு வச்சு அதை என்ன செய்யணும்னா மாற்றி மாற்றி போட்டு சுட்டு எடுக்கிறோம். அதை மாற்றி போடும்போதே நல்லா வாசனை வரும். அது மேலே நம்ம பட்டர் மட்டும் லைட்டாக தேய்ச்சிக்கணும். பட்டர் தான் தேய்க்கணும்னு கிடையாது, நம்ம என்ன செய்யலாம், எண்ணெயும் கூட தேய்ச்சிக்கலாம். பட்டர் தேய்ச்சா ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் நல்ல சாஃப்ட்னஸாகவும் சிக்கன் இருக்கும். கீழே ரொம்ப நெருப்பு வைக்க வேண்டாம், தேவையான அளவு நெருப்பு வச்சா போதும். அப்பப்போ அந்த மேலே பட்டர் தேய்க்கும்போது அது பார்த்திங்கன்னா நல்ல கிறிஸ்பினஸ்ஸு அதிகரிச்சுட்டே இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த பட்டரை இடையில மாற்றி போடும்போது நம்ம அதுக்கு மேலே அப்ளை பண்ணிக்கணும். பக்கத்தில் செம்ம ஹீட்டாக இருந்துச்சு, இருந்தாலும் நம்ம ஆர்வ கோளாறுல அப்படி பண்ணிகிட்ருந்தோம். பார்த்திங்கன்னா இந்த மாடலும் செட்டப் வச்சுருந்தோம். ஒரு 2 சைடும் ஒரு 3 செங்கல் ஹைட்டுக்கு வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த நெட்டு மாதிரி உள்ள இரும்பு நெட்டு வச்சு அதுக்கு மேலே 2 சைடும் மேலே திரும்பியும் 2 செங்கல் தூக்கி வச்சுருந்தோம். பாருங்கள், இவ்வளோ தான். சூப்பரான கலர்ஃபுல்லான சுட்டைக்கோழி ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாதி காலி ஆகிடுச்சி, பாதி தான் இருக்குது. இது கூட நாங்கள் என்ன செஞ்சோம், இந்த மசாலாவில் வெங்காயமும் மேக்னேட் பண்ணி அதையும் நாங்கள் சுட்டோம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது வச்சு சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேயே மயோனிஸும் செஞ்சு அதுவும் இது கூட டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி ஆகியாச்சு. செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நல்லா சுவையான வீட்டிலேயே ஜூஸியான சுட்டைக்கோழி ரெடி. பை பை ஃப்ரெண்ட்ஸ்.